ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மாமாவோட தோட்டத்தில் இருக்கக்கூடிய பாக்கு தோப்பில் இருக்கக்கூடிய நம்மளுடைய பெட்டியில் பராமரிப்பில் இருக்கோம். இப்போ மழை அதிகமாக பெஞ்சிட்டு இருக்கிறங்காட்டி இப்போ வந்து இந்த பெட்டிகளுக்கு ஃபீடிங் அவசியம். இப்போ ஃபீடிங் கொடுக்குறக்காக நம்ம வந்திருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா பெட்டிகள்லாம் மழையில் நனைஞ்சிட்ருக்கு. அதுக்காக வேண்டி பெட்டிகளுக்கு இந்த பாக்கு மட்டை இருக்கு இல்லைங்களா, இந்த பாக்கு மட்டையில் கட் பண்ணி பெட்டிகளுக்கு மேலே ஒரு சேஃப்டி இதுக்காக கொடுக்குறோம். வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பில் கம்மியாக இருக்குது மழையின் காரணமாக. அதனால் வந்து கண்டிப்பாக இதுக்கு ஃபீடிங் அவசியம். ஸோ ஃபீடிங் வந்து நம்ம எந்த மெத்தடில் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1:1 ரேஷியோவில், அதாவது ஒரு டம்ளர் சர்க்கரைக்கு ஒரு டம்ளர் தண்ணிங்கிற விதத்தில் கலந்து இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு ஒரு துணியை போட்டு ரப்பர் பேண்ட் போட்டு கவுத்து கொடுத்துருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மழைக்கு அப்புறம் எப்படி ஃபீடிங் எடுத்துருக்கு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.